நீங்கள் Tier 2 Tier 3 காலேஜ்லேருந்து வரீங்க, இல்லை வந்து அந்த ஏரியாவில் வரீங்க, உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் அப் பற்றி அப்சல்யூட் ஐடியாவே இல்லை, ஆனால் ஸ்டார்ட் அப் ஐடியா பண்ணணும் எப்படி பண்ணுறது அப்படின்னு தலையை பிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பாருங்க. இது வந்து Y Combinator, அதாவது ஸ்டார்ட் அப்போட ஹாப்னு சொல்லுவோம். Y Combinatorல வந்து இந்த வீடியோ ஹவு டு கெட் அண்ட் எவால்வேட் யுவர் ஸ்டார்ட் அப் ஐடியா, ரொம்ப க்ளீனான டாக்கு. இதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாட் சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் ஒரு ஸ்டார்ட் அப் ஐடியா வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கிட்ட நீங்கள் வந்து ஒரு 10 கேள்வி கேட்கணும். அதாவது உங்ககிட்ட அதுக்கிட்டனா அந்த ஸ்டார்ட் அப் ஐடியாவும் உங்ககிட்டயும் வந்து ஒரு 10 கேள்வி கேட்கணும். இந்த 10 கேள்வியும் எஸ் ஆர் நோ வச்சுட்டு நீங்கள் எவால்வேட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன மாதிரி ஸ்டார்ட் அப் ஐடியாஸில் ஒர்க் பண்ணணும். சில ஸ்டார்ட் அப் ஐடியாஸ்லாம் வந்து பார்க்க வந்து மோசமாக இருக்கும். அதாவது நீங்கள் வந்து அதை டீப்பாக யோசிக்காம அப்படி வந்து மேலோட்டமாக அப்படி நின்று பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார்ட் அப் ஐடியா பார்க்கும்போது வந்து ஒரு மாதிரி வந்து கலர் முக்கடாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி ஸ்டார்ட் அப் ஐடியாஸை ஒர்க் பண்ணுறோம். இதுக்கு 3 பாயிண்ட் சொல்கிறாங்க. 3 பாயிண்ட் என்னன்னா, ஒன்று ஸ்டார்ட் அப் செட் ஹார்ட் டு ஸ்டார்ட், ரொம்ப கஷ்டமாக இதெல்லாம் பண்ணுமாப்பா, எப்படிப்பா அதெல்லாம் பண்ணுறது, எப்படிப்பா அதெல்லாம் பண்ணுறானுங்க அப்படிங்கிற மாதிரியான ஸ்டார்ட் அப்ஸ். 2வது ஸ்டார்ட் அப்ஸ் இன் போரிங் செக்டார்ஸ், பேரோல்ஸு, ரொம்ப போரிங்கான இனோவேஷன்ஸ் இருக்குல்ல, ஃபினான்ஸு, இதுக்குள்ளே என்னடா இதுக்குள்ளே எவனா ஸ்டார்ட் அப் பண்ணுவானா, போர் அடிக்காதடா உள்ள போய் எத்தனை நாளாக வேலை செய்யுது அப்படிங்கிறது. 3வது வந்து ஸ்டார்ட் அப்ஸ் தட் ஹேவ் காம்படிஷன். ஃபஸ்ட்டுக்கு 2க்குமே நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ரொம்ப சூப்பரான எக்ஸாம்பிள், ரொம்ப சிம்பிளான எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸ்ட்ரைப்புங்கிற ஒரு கம்பெனி. இந்த ஸ்ட்ரைப்புங்கிற கம்பெனி என்னன்னா, அப்போ ஆரம்பிக்கும் போது பேமெண்ட் கேட்வேங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான, இப்போ ரேசர் பே இருக்கும், இப்போ இப்போ பே இருக்குது, பேடிஎம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. ஆனால் அப்போ எதுவுமே கிடையாது. அப்போ வந்து நீங்கள் வெப்சைட்டில் வந்து ஒரு பேமெண்ட் கேட்வே வைக்கணும்னா ரொம்ப கஷ்டமான வேலை. அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு முன்னாடி வந்து பேமெண்ட் கேட்வே செட் பண்ணணும், அதுக்கு ஆத்தென்டிகேஷன் செட் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து அதை வேலிடேட் பண்ணணும், கிரெடிட் ஆச்சான்னு பார்க்கணும், இவ்வளோ வேலை இருக்குது. மேனுவலாக செட் பண்ணுறது தலையை உடச்சிக்கணும். இது ரொம்ப தேவையானது. ஆனால் இது ஏன் யாருமே ஸ்டார்ட் அப்பாக பண்ணல அப்படின்னா, அதை ஸ்டார்ட் அப் பண்ணணும், நீங்கள் ஒரு பேங்க்கோட டைப் வைக்கணும், அந்த பேங்க் டைப் வச்சுக்கப்போ காம்ப்ளைண்ட்ஸ் பார்க்கணும், கவர்மெண்ட் பாலிசிஸ் பார்க்கணும். 3வது அந்த ஃபினான்ஸ் செக்டரை பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கணும், வர காசை வந்து டெக்னிக்கலாக ஹேண்டில் பண்ணணும், அதாவது கோட் லாஜிக் சூப்பராக இருக்கணும். இவ்வளோ வேலை இருக்குது. தலையை போய் அப்படியே சிறுத்து பங்கு நடிச்சுக்கலாம் போல இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஐடியா இது ஓகேவா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே. ஆனால் இங்கே ஆரம்பிக்கும் போது தான் வந்து ஸ்டார்ட் அப் ஐடியா உங்களால் ஈஸியாக இதை இனோவேட் பண்ண முடியும். 2வது போரிங்கான ஏரியாவில் ஒர்க் பண்ணணும். போரிங்கான ஏரியாவா? இப்போ தான் போரிங்கான ஏரியானா, இப்போ நீங்கள் பாருங்களேன், ஸ்டைப் வந்து ஒரு போரிங்கான ஏரியா, ஃபினான்ஸ் செக்டர். அதுவும் இல்லாமல் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் அந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி ஒரு செக்டர் எடுத்து வேலை செய்யுங்க. 3வது காம்படிஷன் இருக்கிற ஏரியா போய் ஒர்க் பண்ணணும். ஏன் நீங்கள் இருக்கேன் காம்படிஷன் இருக்கிற ஏரியாவில் போய் எவனா ஒர்க் பண்ணுவாங்கன்னா ஒர்க் பண்ணணும். ஏன்னா காம்படிஷன் இருக்கிற ஏரியா தான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லுது இங்கே வந்து ஒரு டிமாண்ட் இருக்குது அப்படின்னு. நீங்கள் அந்த மார்க்கெட்டில் போய் 2% ஸ்கூப் பண்ண போதும், 3% எடுத்த போதும். நீங்கள் எல்லாத்துமே எனக்கு தான் வேணும்னா நீங்கள் அப்படிலாம் போக முடியாது. அதே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் காம்படிஷன் இருக்க ஏரியா இட்ஸ் அ குட் சைன் தட் ஸ்டார்ட் அப் ஐடியா வில் ஒர்க். இதில் வந்து 2 பால்கா மெசேஜ் படிக்க சொல்கிறாங்க. ஒன்று வந்து ஹவு டு கெட் ஸ்டார்ட் அப் ஐடியா, செலப் பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லி 2 இது இருக்குது. உங்களால் இது படிக்க கஷ்டம், ஐயோ அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா வந்து பெட்டர் இது கூகுள் எல்லாம் போய் இதை போட்டு அதை தமிழ் ஓவர்வியூ ஆடியோ ஓவர்வியூ போட்டு கேட்டிங்கன்னா சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணும். கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு இது இன்சைட்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.